வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். 2 வயசுக்கு மேலே குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய சளி, இருமல், ஜலதோஷம் இந்த பிரச்சனைகளை நம்ம எப்படி சரி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நொச்சி இலை நமக்கு வேணும். இந்த நொச்சி இலை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட பறிச்சுக்கலாம், இல்லைன்னா சில நாட்டு மருந்து கடைகளில் இது கிடைக்கும். இன்னும் சில இடங்களில் பொடியாக கூட கிடைக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இது கூட ஒரு 5 மிளகு, ஒரு 2 கிராம்பு, லவங்கம்னு சொல்லுவாங்கள்ல அது 2 மட்டும். இது போக ஒரு 5 பல் பூடு, கொஞ்சம் பெரிய பல் பூடாக இருக்கிறதுனால நான் 3 மட்டும் எடுத்துக்கிறேன். இதை எல்லாமே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அது 1 டம்ளர் அளவுக்கு இது வற்றும். பொதுவாக 2 வயசுக்கு மேலே நம்ம இதை குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இன்னும் சில இடங்களில் சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஜலதோஷம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நம்ம தாய் ஃபீட் பண்ணுறப்போ கொடுக்கலாம். ஒருவேளை நம்ம ஃபீடிங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டோம், ஒரு 1 1/4 வயசு ஆயிடுச்சு, இந்த டைமில் அதிகமாக சளி இருக்குது அப்படின்னா இது ஒரு சங்கு போல் மட்டும் நீங்கள் கொடுங்க. மற்றபடி அந்த குழந்தைங்களுக்குன்னு நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இதை 1 டம்ளர் அளவுக்கு வற்றணும். முடிஞ்ச அளவு நல்ல சிம்லையே போட்டு வற்ற விடுங்க. இந்த கஷாயத்தை பெரியவங்க வரைக்கும் கூட குடிக்கலாம். ரொம்ப கசப்பாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இனிப்புக்கு நீங்கள் எதாவது சேர்த்துக்கலாம். ஆனால் இது இனிப்பு எதுவும் சேர்க்காமல் இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வாயில் ஒரு சின்ன துண்டு பனங்கற்கண்டு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இதை தொடர்ந்து 3 நாளைக்கு காலை இல்லைன்னா சாயங்காலம் ஏதாவது ஒரு வேளை மட்டும் எடுத்துக்கோங்க. ரிசல்ட்டு கண் கூட பார்க்கலாம்.